हेलो एवरी वन वेलकम टू अवर चैनल इन द वीडियो ला चैप्टर 9 सीक्वेंस एंड सीरीज इत वो ओल्ड एडिशन बुक ला न्यू एडिशन बुक ला चैप्टर 8 वो मिसलेनियस एक्सरसाइज ला क्वेश्चन नंबर 5 वो पाकपो सो जीपी कंसिस्ट ऑफ एन ईवन नंबर ऑफ टर्म्स इफ द सम ऑफ ऑल द टर्म्स इज 5 टाइम्स द सम ऑफ टर्म्स ऑक्युपाइंग द ऑड प्लेसेस अब then find the common ratio so r value vanda namba find out pannom so idla enna solliranga appadina gp consist of even number of terms appdin vandu solliranga so appo a1 a2 a3 a4 a5 a6 a7 and a8 eduthukalam even number of terms nu solliranga appo 2n terms varaikum appdin vandu eduthukalam If the sum of all the terms is 5 times the sum of terms occupying the odd places, அப்படினு சொல்லிருக்காங்க. So sum of all the terms அப்படினா s 2n ena even number of terms அப்படின்றதனால நான் s 2n னு வெச்சிக்கிறேன். இங்க all terms this is equal to எப்படி எழுதுவோம் sum formula வந்து அப்ளை பண்ணோம். a into r to the power n n இருக்கிற இடத்துல 2n இருக்கு. So r to the power 2n minus 1 by r minus 1 அப்படினு வந்து நம்ம போடுவோம் சோ क्वेश्चनோட அந்த ஸ்டேட்மென்ட் படி sum of all the terms is 5 times the sum of terms occupying odd places அப்படின்றதுல நம்ம என்ன எழுதுவோம் s2n இது வந்து sum of all the terms is equal to 5 times sum of the odd terms வந்து நமக்கு வரும் सो इंगे वंदा odd terms अब पाकम से फॉर एक्साम्पल इतने A1 लेंदे A8 वरिको ना एड़त्तुकरें इत वंदे even terms नम्ब सोलेरकांगा अदावदु even number of terms सो इतना odd terms एड़कम यदा odd term वरो नम्बलुक्कु A1 A3 A5 A7 वंदे वरो अप्पो इंगे मोत्तमा एरुकरदु वंदे मोत्तम 8 terms नम्ब assume पनिक्रों ना एक्साम्पल को वंदे उंगलुक्कु सोल्रें सो A1 लेंदे A8 वरिको नम्ब एड़त्तुकम नम्ब odd terms எதெல்லாம் வரும்னா a1 a3 a5 and a7 வந்து வரும் அப்ப வந்து இதுல பாதி அதாவது மொத்தம் 8 terms even termsன்றதனால 8 terms எடுத்துக்கறோம் அப்படி அதுல எடுக்கும்போது odd termsன்றது வந்து இதுல half அப்போ நம்ம எப்படி எடுத்துப்போம் number of odd terms in all 2n even terms will be 2n by 2 which is n வந்து வரும் சோ அப்ப நமக்கு என்னென்னலாம் வரும் odd termsல அப்படினா a1 a3 a5 வந்து வரும் that is a r square a r to the power 4 வந்து வரும் சோ ரேஷியோ வந்து நான் ஃபைண்ட் அவுட் பண்றேன் காமன் ரேஷியோ ஃபைண்ட் அவுட் பண்ணும்போது a r square by a which is r square காமன் ரேஷியோவோட வேல்யூ வந்து it is r square சோ அப்போ s sum of the odd terms ku vanda namba eppadi eduvona a into r to the power n la r value vandu 2 so r square the whole power n minus 1 by r square minus 1 n vandu varum so idha eppadi namba ezhudalam a into r to the power 2n minus 1 by r square minus 1 n vandu namba ezhudalam सो इतना इंक क्वेश्चन स्टेटमेंट इतना अब सब्स्टिट्यूट पड़पर एस टू एन आल् नम्बर ना एम ए इंटू आर टू द पार टू एन माइनस वन बै आर माइनस वन वो सब्स्टिट्यूट पड़ा सो एस टू एन आल टर्म्स फाइव टाइम्स ऑफ एस ऑड टर्म्स सो इंगे वंदु S2n all க்கு வந்து a into r to the power 2n minus 1 by r minus 1 வந்து வரும் equal to 5 times of நமக்கு s of odd terms sum of odd terms என்ன நம்ம சால்வ் பண்ணி வச்சிருக்கோம் into a into r to the power 2n minus 1 by r square minus 1 so இங்க r square minus 1 a square माइनस बी स्क्वायर फॉर्मूला अप्लाई पड़ला अब आर स्क्वायर माइनस वन स्क्वायर एटालों सो अलना आर प्लस वन आर माइनस वन अब एलो ए इंटू
r to the power 2n minus 1 by r minus 1 equal to 5 into a into r to the power 2n minus 1 by r plus 1 into r minus 1. Now, on the a plus b, a minus b equal to a square minus b square formula apply pandra. So, ipa enakku vandhi inga enna aagum appadina இந்த ஆர் மைனஸ் ஒன் ஆர் மைனஸ் ஒன் கேன்சல் ஆகிடும். இங்கே ஏ இன்ட்டு ஆர் டு த பார் டூ என் மைனஸ் ஒன் ஏ இன்ட்டு ஆர் டு த பார் டூ என் மைனஸ் ஒன் வந்து எனக்கு கேன்சல் ஆகிடும். இது எல்லாமே கேன்சல் ஆகிடும். ஸோ இங்கே ஒன் ஈக்குவல் டு ஃபைவ் பை ஆர் ப்ளஸ் ஒன் வந்து எனக்கு ரிமைனிங் வந்து இருக்கும். க்ராஸ் மல்டிப்ளை பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். அப்போ ஆர் ப்ளஸ் ஒன் இஸ் ஈக்குவல் டு ஃபைவ் இருக்கும். ஆர் ஈக்குவல் டு ஃபைவ் மைனஸ் ஒன் அண்ட் ஆர் இஸ் ஈக்குவல் டு ஃபோர். ஸோ காமன் ரேஷியோவோட வேல்யூ வந்து ஃபோர். இங்கே வந்து நீங்கள் இதை க்ராஸ் மல்டிப்ளை, உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக கேன்சலேஷன் தெரியல அப்படின்னா இதை க்ராஸ் மல்டிப்ளை பண்ணி எடுத்துகிட்டு போனீங்கன்னா இந்த பார்ட்டு இந்த டினாமினேட்டரில் இருக்கிறது நியூமரேட்டரில் வந்துடும், நியூமரேட்டரில் இருக்கிறது டினாமினேட்டரில் வந்துடும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு கேன்சல் ஆகிடும். ஸோ நான் வந்து இங்கே ஸ்ட்ரைட்டாகவே கேன்சல் பண்ணிட்டேன். இங்கே ரெண்டு நியூமரேட்டருமே சேமாக இருக்குது. ஏ இன்ட்டு ஆர் டு த பார் டூ என் மைனஸ் ஒன் ஏ இன்ட்டு ஆர் டு த பார் டூ என் மைனஸ் ஒன். அதே மாதிரி ஆர் மைனஸ் ஒன் ஆர் மைனஸ் ஒன் வந்து சேமாக இருக்குது. அதனால் நான் அப்படியே வந்து கேன்சல் பண்ணிட்டேன். ஸோ அதை ரிமைனிங் வேல்யூ வச்சு கிராஸ் மல்டிப்ளை பண்ணிட்டேன். நீங்கள் ஃபுல்லுத்தையும் கிராஸ் மல்டிப்ளை பண்ணும் போது கொஞ்சம் ஸ்டெப்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக வரும், கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக வர மாதிரி தெரியும். ஸோ அதனால் இப்படியே சால்வ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஃபைனல் ஆன்சர் அதாவது காமன் ரேஷியோ கேட்டிருக்காங்க, ஆர் வேல்யூ ஈக்குவல் டு ஃபோர். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சிக்ஸ்த்து க்வெஸ்சன் வந்து பார்க்கலாம். ஸோ சிக்ஸ்த்து க்வெஸ்சனில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இஃப் ஏ ப்ளஸ் பிஎக்ஸ் பை ஏ மைனஸ் பிஎக்ஸ் இஸ் ஈக்குவல் டு பி ப்ளஸ் சிஎக்ஸ் பை பி மைனஸ் சிஎக்ஸ் இஸ் ஈக்குவல் டு சி ப்ளஸ் டிஎக்ஸ் பை சி மைனஸ் டிஎக்ஸ் தென் ஷோ தட் ஏ பி சி அண்ட் டி ஆர் இன் ஜிபி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போது ஏ பி சி அண்ட் டி ஆர் இன் ஜிபி அப்படின்னா நம்ம வந்து என்ன என்ன ப்ரூவ் பண்ணோம், காமன் ரேஷியோ வந்து சேமாக இருக்கணும். ஸோ ஏ கம்மா பி கம்மா சி கம்மா டி அப்படின்னு எடுத்துக்கும் போது ரேஷியோ வில் பி பி பை ஏ. இங்கே இந்த ரெண்டு டேர்ம்ஸ்க்கும் எடுத்து எழுதும் போது ஆர் வில் பி சி பை பி அண்ட் இங்கே வந்து ஆர் வந்து டி பை சின்னு வந்து இருக்கும். ஸோ அப்போ நம்ம என்ன ப்ரூவ் பண்ணோம், இங்கே எல்லாமே ஆர் வேல்யூ சேம். ஏபியில் வந்து நம்ம சால்வ் பண்ணுவோம். அதே மாதிரி இதை காமன் டிஃப்ரென்ஸ்க்கு எப்படி எடுத்து எழுதுவோம், காமன் டிஃப்ரென்ஸ் வேல்யூ ஆஃப் த டேர்ம்ஸ் வந்து ஈக்குவலாக இருக்கும். அதே மாதிரி தான் இங்கே அப்போ பி பை ஏ ஈக்குவல் டு சி பை பி ஈக்குவல் டு டி பை சி வந்து ப்ரூவ் பண்ணணும். நம்ம அவங்க என்ன கேட்டிருக்காங்க, தே ஆர் இன் ஜிபின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஜிபின்னு எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னா இதை வந்து ப்ரூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா தே ஆர் இன் ஜிபின்னு அர்த்தம். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு டேர்ம், இது வந்து செகண்ட் டேர்ம், இது வந்து தேர்ட் டேர்ம் அப்படின்னு வந்து நான் எடுத்துக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஏ ப்ளஸ் பிஎக்ஸ் பை ஏ மைனஸ் பிஎக்ஸ் எடுத்துக்கலாம் ஈக்குவல் டு பி ப்ளஸ் சிஎக்ஸ் பை பி மைனஸ் சிஎக்ஸ். நீங்கள் க்ராஸ் மல்டிப்ளை பண்ணியும் சால்வ் பண்ணலாம், அதர்வைஸ் யூ கேன் யூஸ் த காம்பனண்ட்டோ டிவைடண்டோ ரூல், எது வேணாலுமே யூஸ் பண்ணலாம். நீங்கள் எது வச்சு சால்வ் பண்ணாலுமே ஆன்சர் வந்து வரும். இல்லை எனக்கு அந்த ரூல் ஞாபகம் இல்லை அப்படின்னா ஜஸ்ட் க்ராஸ் மல்டிப்ளை அண்ட் சால்வ். ஸோ ஏ ப்ளஸ் பிஎக்ஸ் இஸ் ஈக்குவல் இன்ட்டு க்ராஸ் மல்டிப்ளை பண்ணும் போது இன்ட்டு பி மைனஸ் சிஎக்ஸ் வந்து வரும் ஈக்குவல் டு பி ப்ளஸ் சிஎக்ஸ் இன்ட்டு ஏ மைனஸ் பிஎக்ஸ் வந்து வரும். அண்ட் நவ் இன்டர் மல்டிப்ளை, அப்போது ஏபி மைனஸ் ஏசிஎக்ஸ் வரும் ப்ளஸ் பி ஸ்கொயர் எக்ஸ் வரும் மைனஸ் பிசி எக்ஸ் ஸ்கொயர் வந்து வரும். திஸ் இஸ் ஈக்குவல் டு இந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைட் வந்து மல்டிப்ளை பண்ணுறோம். ஸோ அப்போ பிஏ மைனஸ் பி ஸ்கொயர் எக்ஸ் ப்ளஸ் ஏசி எக்ஸ் மைனஸ் பிசி எக்ஸ் ஸ்கொயர் வந்து வரும். ஸோ சைனும் சேமாக இருக்கணும். அப்போன்னா அதர் சைட்ஸில் இருக்கிற வேல்யூஸை வந்து கேன்சல் பண்ணலாம். ஆப்போசிட் சைன்ஸில் இருக்கும் போது வேறு வேறு சைடில் இருக்கிற வேல்யூஸை கேன்சல் பண்ண முடியாது. சே ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து இங்கே ஏபி ப்ளஸ் ஏபி இருக்குது, இங்கேயும் ப்ளஸ் ஏபி இருக்குது. ஸோ நான் வேல்யூவை கேன்சல் பண்ணலாம். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு செக் பண்ணோம், மைனஸ் ஏசி இருக்குது, இங்கே வந்து ப்ளஸ் ஏசி இருக்குது, கேன்சல் பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு ஏன்னா இப்போ நான் இந்த மைனஸ் ஏசி இந்த பக்கம் கொண்டு வரும் போது இட் வில் பிகம் ப்ளஸ் ஏசி எக்ஸ்.
ஸோ அப்போது வந்து சேம் சைனாக மாறிடுது. ஸோ கேன்சல் பண்ண முடியாது. ஸோ ரெண்டு பக்கமும் ஒரே சைன் இருந்தால் தான் வந்து கேன்சல் பண்ண முடியும். அதே மாதிரி பி ஸ்கொயர் எக்ஸ் எடுக்கிறோம், மைனஸ் பி ஸ்கொயர் எக்ஸ் ரெண்டுமே ஆப்போசிட் சைன்ஸில் இருக்குது, கேன்சல் பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு மைனஸ் பிசி எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் பிசி எக்ஸ் ஸ்கொயர். ஸோ அப்போ நம்மளுக்கு ரிமைனிங் வந்து என்ன இருக்குன்னா, ஸோ நான் மைனஸ் இங்கே வந்து பி ஸ்கொயர் எக்ஸ் இருக்குது மைனஸ் ஏசி எக்ஸ் இருக்குது ஈக்குவல் டு மைனஸ் பி ஸ்கொயர் எக்ஸ் இருக்குது ப்ளஸ் ஏசி எக்ஸ் வந்து இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணுறேன், இந்த பி ஸ்கொயர் எக்ஸ் டேர்ம்ஸ் ஒன்றா கொண்டு வரேன். ஸோ டூ பி ஸ்கொயர் எக்ஸ் ஈக்குவல் டு டூ ஏசி எக்ஸ். இந்த ஏசி இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் ஆகிடும், மைனஸ் பி ஸ்கொயர் எக்ஸ் இந்த பக்கம் வரும்போது இட் வில் பிகம் ப்ளஸ். ஸோ டூ டூ அகெயின் வில் கெட் கேன்சல்ட், எக்ஸ் எக்ஸு கேன்சல் ஆகிடும். ஸோ பி ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு ஏசி வந்து எனக்கு கிடைக்கும். ஸோ இப்போ நான் பி ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு ஏசியை பி இன்டு பி ஈக்குவல் டு ஏ இன்டு சின்னு வந்து நான் எழுதுகிறேன். ஸோ அப்போ நம்ம எப்படி இதை வந்து எழுதலாம் அப்படின்னா, பி பை ஏ ஈக்குவல் டு சி பை பி அப்படின்னு வந்து எழுதலாம். ப்ராடக்ட் ஆஃப் த மீன்ஸ் ஈக்குவல் டு ப்ராடக்ட் ஆஃப் த எக்ஸ்ட்ரீம்ஸ், அதை வச்சு எழுதலாம், ப்ராடக்ட் ஆஃப் த எக்ஸ்ட்ரீம்ஸு. ஸோ இப்போ இந்த பார்ட் வந்து நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து செகண்ட் டேர்ம் அண்ட் தேர்ட் டேர்ம் எடுத்து சால்வ் பண்ண போகிறோம். செகண்ட் டேர்ம் வந்து எது, பி ப்ளஸ் சிஎக்ஸ் பை பி மைனஸ் சிஎக்ஸ் இஸ் ஈக்குவல் டு சி ப்ளஸ் டிஎக்ஸ் பை சி மைனஸ் டிஎக்ஸ் வந்து ப்ரூவ் பண்ண போகிறோம். இப்போ இதை வந்து க்ராஸ் மல்டிப்ளை அகெயின். ஸோ பி ப்ளஸ் சிஎக்ஸ் இன்டு சி மைனஸ் டிஎக்ஸ் இஸ் ஈக்குவல் டு சி ப்ளஸ் டிஎக்ஸ் இன்டு பி மைனஸ் இங்கே சிஎக்ஸ். இப்போ இதை வந்து க்ராஸ் மல்டிப்ளை பண்ணியாச்சு, ஜஸ்ட் இன்டர் மல்டிப்ளை. இப்போ திருப்பியும் அதே மாதிரியே சேம் முன்னாடி எப்படி பண்ணமோ அந்த பார்ட்டு அதே மாதிரி தான் செகண்ட் அண்ட் தேர்ட் பார்ட் பண்ணுறோம். ஸோ பிசி மைனஸ் பிடிஎக்ஸ் ப்ளஸ் சி ஸ்கொயர் எக்ஸ் மைனஸ் சிடிஎக்ஸ் இஸ் ஈக்குவல் டு சிபி. இல்லாட்டினா இங்கே வந்து பிசின்னு எழுதியிருக்கோம், ஸோ அப்படியே எழுதிக்கிறேன், பிசி மைனஸ் சி ஸ்கொயர் எக்ஸ் ப்ளஸ் பிடிஎக்ஸ் மைனஸ் சிடிஎக்ஸ் ஸ்கொயர். இங்கே வந்து சிடிஎக்ஸ் ஸ்கொயர் வந்து வரும். ஸோ இங்கே என்னாகும், பிசி ப்ளஸ் பிசி ரெண்டும் கேன்சல் ஆகிடும். அண்ட் அதே மாதிரியே நெக்ஸ்ட்டு வந்து வேறு எது கேன்சல் ஆகும்னு பார்க்கும் போது மைனஸ் சிடி எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் சிடி எக்ஸ் ஸ்கொயர் கேன்சல் ஆகிடும். எனக்கு ரிமைனிங்காக என்ன இருக்குது, மைனஸ் பிடிஎக்ஸ் ப்ளஸ் சி ஸ்கொயர் எக்ஸ் இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் மைனஸ் சி ஸ்கொயர் எக்ஸ் இருக்குது ப்ளஸ் பிடிஎக்ஸ். பாசிட்டிவ் சைன்ஸ் எல்லாம் ஒன்றா, அதாவது இங்கே மைனஸ் பிடிஎக்ஸ் இருக்குது. ஸோ அதை இந்த பக்கம் கொண்டு போனோம்னா நம்மளுக்கு டூ பிடிஎக்ஸ்ன்னு ஆகிடும், பாசிட்டிவாக ஆகிடும். ஆட் பண்ணும் போது டூ பிடிஎக்ஸ் வந்துடும். இந்த பக்கம் மைனஸ் சி எக்ஸ் ஸ்கொயர் இந்த பக்கம் கொண்டு வரும் போது சி ஸ்கொயர் எக்ஸ் ஆகிடும். அப்போது நம்மளுக்கு டூ சி ஸ்கொயர் எக்ஸ் ஆகிடும், டூ டூ வில் கெட் கேன்சல்ட், எக்ஸ் எக்ஸ் வில் கெட் கேன்சல்ட். அப்போது நம்மளுக்கு ரிமைனிங் என்ன இருக்கும், சி ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு பிடின்னு வந்து இருக்கும். ஸோ சி ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு பிடி. அப்போது சி இன்டு சி ஈக்குவல் டு பி இன்டு டி. இப்போ வந்து அதே தான், ப்ராடக்ட் ஆஃப் த மீன்ஸ் ஈக்குவல் டு ப்ராடக்ட் ஆஃப் த எக்ஸ்ட்ரீம்ஸ் எழுதும் போது நம்மளுக்கு சி பை பி ஈக்குவல் டு டி பை சி. ஸோ இதுதான் வந்து நம்ம ப்ரூவ் பண்ணணும். இதை வந்து நான் செகண்ட் ஈக்குவேஷனாக எடுத்திருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு பார்ட்டு சால்வ் பண்ணால ஒன் அண்ட் டூ பார்ட்டு சால்வ் பண்ணும் போது நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கும் அப்படின்னா, பி பை ஏ ஈக்குவல் டு சி பை பின்னு கிடச்சிருக்கோம், விச் இஸ் த ஃபஸ்ட் ஈக்குவேஷனாக நான் எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்குறோம். ஸோ அப்போ பி பை ஏ ஈக்குவல் டு சி பை பி, இங்கேயும் சி பை பி இருக்கு, திஸ் இஸ் ஈக்குவல் டு டி பை சி அண்ட் ஹென்ஸ் ப்ரூவ்டு. ஸோ இதை நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஏபிசிடிஆர்இன் ஜிபி அப்படின்றது அர்த்தம். ஸோ இதோட வந்து இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த செட் ஆஃப் சம்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.